ஆதியாகமம் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல பார்க்கிறோம். பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அன்பு தூரத்தில் போய் அம்பு பாயும் தூரத்தில் போய் உட்கார்ந்து எப்படி எழுதா இந்த ஆகாரு? எதுக்காக அழுதான்? எதுக்காக அழுகிறான்னா தனக்காக அழுகல, பிள்ளைக்காக அழுகிறான். கவனிக்கிறீங்களா? தனக்காக அழுகல இந்த ஆகார். யாருக்காக அழுகிறா? 16ஆம் வசனத்தை பார்க்கிறோம். பிள்ளை சாகிறதை நான், அப்படின்னா என்ன அர்த்தம்? பசி. பிள்ளைக்கு என்ன இல்லை, பால் இல்லை, பிள்ளைக்கு வேண்டிய ஆகாரம் இல்லை, வருமானம் இல்லை. ஏன்னா முதலாளி அடிச்சு என்ன பண்ணிட்டா, வெளியே துரத்தியாச்சு. இப்போ இந்த பிள்ளையை நான் வளர்க்கணும். இந்த சமுதாயத்தில் இந்த பிள்ளையை வளர்க்க வேண்டுமானால் அதுக்கான பணங்கள் வேணும், பொருள் வேணும், சில உதவிகள்லாம் இருக்கணும். இருந்தால் தான் பிள்ளையை என்ன பண்ண முடியும், உயிரோடு நான் வளர்க்க முடியும் என்று இந்த பிள்ளையை குறித்ததான கவலை இவளுக்கு நாக இருக்கு. அதனால தான் தூரத்தில் உட்காந்து என்ன பண்ணுறா, பிள்ளையை குறித்து என் கண்ணுக்கு நேரே பிள்ளை சாகுதேன்னு சொல்லி பிள்ளையை குறித்து அழுகிறான். அழுகிறப்பதான் கர்த்தர் எப்படி ஒரு பெண்ணை நேசிக்கிறான்னு சொல்லி பாருங்க. 14ஆம் வசனம், தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவ தூதன் வானத்திலிருந்து இறங்கி ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, இங்க கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? இந்த பிள்ளை அழுகுது பசியில. இந்த பிள்ளைக்காக இவ அழுகிறா பாருங்க. இந்த பிள்ளை அழுதானே இவளுக்கு அழுக வருகிறது. இவ அழுத உடனே யாருடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டாருங்க? பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். உடனே அந்த தூதனை அனுப்புகிறார். ஒரு சொல்யூஷன், அதாவது அதுல இருந்து ஒரு விடுதலை இவளுக்கு தரணும்னு சொல்லி என்ன பண்ணுகிறாரு, அங்க ஒரு தூதனை அனுப்பி காரியத்தை சரி பண்ண சொல்லுகிறார். பாருங்க, தூதன் வந்து கேட்கிறான், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன நடந்தது? உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை சொல்லு, மறைக்காம, ஒன்றும் மறைக்காம சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவன் சொல்றா, சம்பவித்தது பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். உங்க சத்தத்தை தேவன் கேட்டாரா கேட்கலையா? உங்க சத்தத்தை தேவன் கேட்கிறாரா கேட்கலையா? ஆமே ஆமே. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? அல்லேலூயா. பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். அப்ப அவள் மேல அந்த ஆகாருடைய அழுகையின் மேல அவளை ஒரு கரிசன ஆண்டவருக்கு, அவள் அக்கறை, அவளை தேடி வருகிறார், தூதனை அனுப்புகிறார், அந்த காரியங்களை சரி செய்ய விரும்புகிறார். காரணம், ஒரு பெண்ணின் பாருங்க, அவளை வச்சு நிறைய காரியங்களை செய்யணும் இன்னைக்கு. அதனால பாருங்க, பெண்கள் ரொம்ப முக்கியம். பெண்கள் இல்லை என்றால் வீடு இல்லை. அதனால ஒரு பெண் வீடை என்ன பண்ணுகிறாள், கட்டுகிறவளாக இருக்கிறாள். ஒரு குடும்பத்தை கட்டுகிறவளாக இருக்கிறாள். ஒரு குடும்பத்தை என்ன பண்ணுகிறாள், கட்டி தூக்கி எழுப்பி அந்த குடும்பத்தை நிலைநிறுத்துகிறவளாக இருக்கிறார். ஒரு பெண் அவ்வளவு முக்கியம். அதனாலதான் கடவுள் அந்த பெண்கள் மேல அவ்வளவு அக்கறை உள்ள எடுத்து கரிசனை கொண்டு அந்த பெண்ணை தேடி அந்த பெண்ணுக்கு வேண்டிய உதவிகளை செய்யும்படி அந்த பெண்ணுக்கு, அந்த ஆகார் என்ற பெண்ணுக்கு நேரம் என்ன பண்ணுகிறார், ஒரு தூதனை அனுப்பி அவளுக்கு அவளுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு வழிவகையை கர்த்தர் அங்க ஏற்படுத்துகிறார். பாருங்க, இன்னைக்கு கூட இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா சில பெண்கள்லாம் வந்து தனக்காக வாழ மாட்டாங்க. பாத்துறீங்களா? காலைல எந்திரிப்பாங்க, எந்திரிச்சு குளிப்பாங்க, அரை குறையமா குளிச்சு பல்லு விளக்காமையும் சாப்பிடாமையும் பேக்க மாட்டிட்டு ஒரு வேலைக்கு ஓடிக்கிட்டு அதையும் இதையும் பண்ணிட்டு அங்க மேனேஜர்கிட்ட திட்டு வாங்கிட்டு, அப்போ அவங்க திட்டு வாங்குறப்ப கூட யாருடைய நினைப்பா இருக்கு கேட்டீங்கன்னா, பிள்ளையோட நினைப்பா தான் இருக்கும். பிள்ளை சாப்பிடுச்சான்னு தெரியலையே, பிள்ளை எங்க விழுந்தான்னு தெரியலையே, பிள்ளை ஒழுங்கா போனான்னு தெரியலையே, பிள்ளை எப்படி இருக்கிறான்னு தெரியலையே, பிள்ளை அங்க என்ன செய்யுதோ. அங்க பாருங்க, வீட்டுக்கார குறித்து கூட நினைப்பு இருக்காது. அங்க வந்து எந்த உலகத்தை குறித்து நினைப்பு இருக்காது, வேலையை குறித்து கூட கவனம் இருக்காது. அந்த நினைப்பு பூரா எங்க இருக்குன்னா பிள்ளைய குறித்து இருக்கும். ஏன்னா பிள்ளை என்ன செய்யுதுன்னு தெரியலையே, பிள்ளை அழுகிறானா, சாப்பிடுகிறானா, பிள்ளை தூங்குறானா, தூங்கலையா, எங்கேயாவது கீழே விழுந்துருச்சா, இல்ல ஏதாவது நாய் பிள்ளைய கடிச்சிருச்சா, இல்ல யாராவது வந்து அடிச்சுட்டாங்களா என்று இப்படி எல்லாம் அந்த பிள்ளைய குறித்ததான ஒரு கவலை அந்த வேலை செய்யற இடத்துல இருக்கும். பாருங்க, அது முடிச்சுட்டு கடகடன்னு பசி ஓடியாந்து வீட்டுல பிள்ளைய முதல் தேடி சாப்பாடு செஞ்சு அதை பண்ணி அப்புறம் வீட்டுக்காரருக்கு கூப்பிட்டு அவருக்கு சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணோன்னே வீட்டுக்காரர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, குழம்பு நல்லா இல்ல அப்படின்னு. அதையும் சலிச்சுக்கிறான்.
ஆமென். அதையும் சகிச்சுக்கிட்டு சொன்னா சொல்லிட்டு போறான்னு சொல்லி பிள்ளைக்காக நம்ம வாழ்றோம், பிள்ளைக்காக நம்ம இருக்கிறோம், பிள்ளை தான் நமக்கு முக்கியம். பிள்ளைகளுக்காக நம்ம இவ்வளவு பாடுபடுறோம், இவ்வளவு கஷ்டப்படுறோம் சொல்லி இவள் ஒரு அப்படியாக என்ன பண்ணுகிறார், இந்த பெண் என்பவள் இப்படியா வாழ்கிறார் பாருங்க. அதனாலதான் இந்த பெண் என்பவள் மேல ஆண்டவருக்கு அவ்வளவு பிரியம், அவளை நேசிக்கிறார் ஆண்டவர், அவள் மேல அன்பு கூறுகிறார், அவளை வாழ வைக்க விரும்புகிறார், அவளுக்கு சில நன்மைகளை செய்ய விரும்புகிறார், சில உதவிகளை செய்ய அவர் விரும்புகிறார். காரணம், இவள் ஒரு சந்ததிக்கு ஒரு தாயாய் இருக்கிறார். இவள் இல்லைன்னா அந்த பிள்ளை இல்லை என்பதை அறிந்துதான் என்ன பண்ணுறான், அவ்வளவாய் நேசிக்கிறார் என்று பார்க்கிறோம். அதனால ஆகாருக்கு சொல்ற, பயப்படாத, பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். சொல்லுங்க, பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார், என் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். மேலும் நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் அப்போஸ்தல ஐக்கிய சபை கார்னோடை சென்னை 67 தொலைபேசி எண் 9025133746 3. ஃபேஸ்புக் REV.SAM.MOSES.